Barbie Tinny Food Miniature Toys.in. இன்னைக்கு நம்ம இந்த ஈவினிங் வந்து ஒரு பனானா யூஸ் பண்ணி ஒரு கேக் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பனானா எடுத்துக்கலாம். பனானா வந்து மிக்ஸி ஜார்ல போட்டு ஒரு அடிச்சு எடுத்துக்கோங்க. பனானா அடிச்ச பிறகு இந்த பனானா கூட சீனி, ஆயில், மைதா மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு ரெடி ஆகும். இது வந்து பனானா யூஸ் பண்றதுனால ரொம்பவே ஹெல்த்தி. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உங்க குட்டீஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எங்க வீட்ல இன்னைக்கு ஈவினிங் இந்த ஸ்நாக்ஸ் தான். இதை மினியேச்சர்ல ட்ரை பண்ணியிருக்கோம். கேக் பண்ண எடுத்துக்கலாம். அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கேக் பேன்ல வந்து இந்த மாதிரி மாத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஓவன்ல வச்சு கேக் ரெடி பண்ணிருக்கலாம். இந்த ஓவன் வந்து ஜஸ்ட் டெமோ தான், ஓகேவா? ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம கேக் வந்து ரெடி ஆயிரும், பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரிமைனிங் இந்த ப்ரிப்பேர் பண்றத வந்து ரியலா ஓவன்ல வச்சு உங்களுக்கு நான் எப்படி அது கேக் ரெடி ஆயிடுது அப்படின்னு காட்ட போறேன். 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம கேக் ரெடி ஆனதை பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் வந்து எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இது ரியலா ஓவன்ல வச்சு எடுத்தது. சில்வர் பாத்திரம் வந்து ஓவன்ல வைக்க முடியாது. ஸோ நான் கொஞ்சம் பெரிய அலுமினியம் பாத்திரத்துல வந்து கேக்கை வந்து ரியல் ஓவன்ல வச்சு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ லைட்டா கத்தி வச்சு இந்த ஓரங்களை லைட்டா எடுத்து விட்டுடுங்க. ஓகே, ரொம்பவே ஸ்பாஞ்சியான கேக் வந்து பனானா கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். இது குட்டீஸ்க்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பரான ஸ்பாஞ்சியான கேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டே அட் ஹோம், ஸ்டே ஹெல்த்தி. இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Barbie Tinny Food Miniature Toys.in. Thanks for watching. இந்த வீடியோ முதல் தடவை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Keep supporting with us. Thank you.